வேம்பிலி அடிச்சு காலி பண்ண உடனே ஸ்டேஜ் மேல ஏறி எல்லாரும் முன்னாடியும் சார்பெட்டா பரபர வெட்டி பெருமாள் வகையறாடான்னு கத்தி சொல்லணும். அந்த நிமிஷமே உயிர் போனா கூட நிம்மதியா போகண்டா. தினம் தினம் உனை நினைக்கிறேன், துரும்பென உடல் இழைக்கிறேன், உயிர் கொண்டு வரும் பதுமையே, உனை விட இல்லை புதுமையே. உன் புகழ் வையமும் சொல்ல சிற்றன்ன வாசலில் உள்ள சித்திரம் வெட்குது மெல்ல உயிரே. கருடனை கொள்றதுக்கு ஒரு ராக்கிய பிறக்க வச்சோம், இந்த ராக்கிய கொள்றதுக்கு இன்னொரு ராக்கிய பிறக்க வைக்க முடியாதா? எங்க அப்பனாலேயே முடியாதத எங்க அப்பன் மேல சத்தியமா இனி எவனாலேயும் முடியாது. One and only peace. எங்கேயாவது போட உன் மனசுக்கு எங்க பிடிக்குதோ, எங்க போனா நீ சந்தோஷமா இருக்குது, அங்க போய் நீ நல்லா இரு.